டெக்மாஸ்ட் இப்போ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். Realme Buds Q இந்த இயர்பட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதான் உள்ளே ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே உள்ள கேப்சூல் சைஸுக்கு பட்ஸோட பேக்கிங் இருக்குது. இதுக்குள்ள ஒரு சின்ன சார்ஜிங் கேபிள் இருக்குது. இவ்வளோ தான் இதில் உள்ள கண்டென்ட்டு. பாக்ஸில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணிக்கிறாங்கன்னா 20 மணி நேரம் வரைக்கும் லாங் லைஃப் பேட்டரின்னு சொல்லியிருக்காங்க. யோசிப்போம் நம்பலாமா என்னன்ட்டு. 10 mm பூஸ்ட் டிரைவர்ஸு ஓகே. அதாவது 119 119 ms சூப்பர் லோ லேட்டன்சி. அதாவது என்னென்னா கேமிங் விளாடும்போது இந்த எம்எஸ்னால் அந்த மில்லி செகண்ட். ஸோ அந்த டைம் டிலே பார்த்தீங்கன்னா 119 செகண்ட் மில்லி செகண்ட்னு சொல்லியிருக்காங்க. அதுவே கொஞ்சம் அதிகம் தான் கேம் விளாட்றவங்களுக்கு. ஸோ அதையும் விட்டுடலாம். அதுக்கடுத்து இன்ஸ்டன்ட் கனெக்ஷன் இன்ஸ்டண்ட்டாக கனெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அல்ட்ரா லைட் வெயிட் பாடி 3.6 grams. ஸோ அந்த வகையில் கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. டிசைன்டு பை ஜோஸ் லிவி. அப்போ இது ரியல்மியோடது கிடையாதா அப்படின்னா இல்லை, இது ரியல்மியோடது தான். சரி, இதை வச்சிடலாம். இதை ஓப்பன் பண்ணலாம். இது ஓப்பன் பண்ணி இதை பேர் பண்ணிலே ஃபஸ்ட் டைம் எனக்கு பெரிய தலைவலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நெட்டில் பார்த்து தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரெண்டு மேக்னெட் டைப்பில் தான் இருக்குது. ஸோ கீழே சாச்சாலும் விழலை. சார்ஜிங் பாக்ஸ் பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம் தெரில. நான் என்னோடய ஐடியாவில் சொல்கிறேன். சரி, இதை எப்படி பேர் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு நான் எடுத்தாக்கல இதை ரெண்டையும் எடுத்து காதில் மாட்டிட்டு லாக் ப்ரெஸ் பண்ணிட்டு பேர் பண்ணிட்டேன். பேர் பண்ணிவிட்டு பார்த்தா சிங்கிள் சைடு மட்டும் தான் ஒர்க் ஆகுது, லெஃப்ட் சைடு ஒர்க்காகவே ஆகலை. என்னடா பிரச்சனை ஆயிடுச்சு, ஒருவேளை ரியல்மியில் எதுவும் அவங்க ப்ராடக்ட்டில் ப்ராப்ளமோன்ட்டு ரொம்ப நாள் மீன்ஸ் ஒரு 2 நாளாக வச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப்பில் இல்லை நெட்டில் பார்க்கலாமேன்ட்டு இது எப்படி பேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு மேட்ரு அதுலேருந்து கிடச்சி. இதை நம்ம டேரெக்டாக பேர் பண்ணால் ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி, ஆனால் யூசர் மேனுவலே படிச்சிருக்கலாம், ஏன் விட்டேன் தெரில, போட்டிருக்கேன்னு தெரில. ஓகே, இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து ப்ரெஸ் பண்ண ஒரு 5 seconds ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அது ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் பேர் ஆனிச்சு. காதில் எடுத்து மாட்டியாச்சு. என் ஃபோனில் பேர் பண்ணுவோம். அந்த பூம் ஆல்ரெடி போட்டோமா வீடியோ, அந்த ப்ளூடூத் சவுண்டு தான் இப்போ கேட்டது உங்களுக்கு. இவ்வளோ நேரம் அது பேரிங்கில் இருந்துச்சு. பேர் ஆகிடுச்சு. சாங்ஸ் கேட்போம். நம்ம வழக்கமாக கேட்குற அந்த 2 பாட்டு கேட்டு பார்த்துருவோமே. ஆல்ரெடி கேட்டாச்சு, வழக்கமாக எப்பவும் சொல்கிறது தான். ஸோ இந்த சாங்ஸ் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன முடிவுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பேஸ் எஃபெக்ட் ஒரு ஒரிஜினல் பேஸ் எப்படி சொல்கிறேன்னா, இன்னும் கிளியராக புரியுற மாதிரினா அந்த நம்ம வேன் ஆட்டோலாம் போகும்போது அதில் பெரிய ஸ்பீக்கர் வச்சு பேஸ் டங்கு நம்ம அப்படியே ஹார்ட்டே பம்ப் ஆகிற அளவுக்கு சவுண்டு கேட்கணும். ஸோ அந்த மாதிரி பேஸ் இதில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சரி, பேஸ் இருக்குது. அது வேறு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரம்மில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா டும்னு கேட்கும். அந்த மாதிரி தான் ஃபீல் கொடுக்குது. ஸோ இது ஒரிஜினலான பேஸ். ஏன்னா எப்போவுமே பேஸ் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் ஹெட்ஃபோன் நல்லா இருக்குன்னு, ப்ளூடூத் எதாக இருந்தால் நல்லா இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வருவோம் எல்லாருமே. அந்த வகையில் இதில் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் இல்லை, இருந்தாலும் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. கிளியரான சவுண்ட் இருக்குது. பேஸ் அந்த நான் சொல்கிற மாதிரி அந்த ஆட்டோ காரில் போகும்போது எதிர்பார்க்குற அந்த பேஸ் உள்ளவங்க வேணும்னு நினைக்கிறவங்க இதை பார்க்காதீங்க. அதே மாதிரி தேட்டர்லாம் படம் பார்க்கும்போது கிடைக்கிற அந்த பேஸ் அந்த ஃபீல் இதில் கிடைக்குமானா கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நல்ல எஃபெக்டோட நல்ல அடி விழுகிற சவுண்டோடு நீங்கள் சாங்ஸ் கேட்கலாம். மற்றபடி க்யூட்னு, அதாவது என்ன சொன்னால் ரொம்ப குவாலிட்டியாக சாங்ஸ், அதாவது வாய்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பேஸில் மட்டும்தான் கொஞ்சம் வெரைட்டியாக கொஞ்சம் வித்தியாசமான பேஸ் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லிட முடியும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் சாங் சேஞ்ச் பண்ணுறது, கால் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணால் என்னால் பண்ண முடியல. அவங்களோட யூசர் மேனுவலில் தான் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை நான் என்னென்னு சொல்லிடுறேன். எங்கே போட்டிருக்காங்க, அதாவது 2 டைம் டச் பண்ண சாங்ஸ் ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது அந்த பட்டனை 2 டைம் டச் பண்ணோம்னா ஸ்டாப் ஆகிடும். திரும்ப டபுள் டைம் டச் பண்ணோம்னா சாங் ப்ளே ஆக ஆரம்பிக்கும். அதே 3 டைம் டச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் சாங் போகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் கால் வரும்போது 2 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்கமிங் கால் ரிஜெக்ட் ஆகுமா. அதே மாதிரி ப்ரெஸ் அண்ட் ஹோல்ட் 2 seconds போத் 2 சைடும் ஒரு 2 seconds நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேம் மோடு இல்லை என்ட்ராவிங்க இல்லாட்டி கேம் மோடு எக்ஸிட் ஆகுது. ரெண்டுக்கும் ஒரே இதுதானா. இதெல்லாம் ஏன் நான் படித்து சொல்லிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது எது எல்லாமே ட்ரை பண்ணால் எனக்கு எதுவுமே கிளிக் ஆகலை. அதாவது இந்த சாங் சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதாவது சாங் பாஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டபுள் டேப் பண்ண சொன்னாங்க. அது மட்டும் ஒர்க் ஆச்சு. எப்போவாவது ஒரு டைம் ஒர்க் ஆச்சு, இப்போ ஒர்க் ஆகுது. இப்படி கையில் எடுத்தால் வச்சு பண்ணிகிட்டு இருக்க முடியும். இதை நான் காதில் வச்சு இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இது நீ ஒர்க் ஆகுறதுலாம் பக்கா ஒர்க் ஆகுது.
ஒரு கவலையே இதில் ரியல்மின்னு ஒரு சின்னதாக ஒரு லோகோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் அதோட பட்டன் டைப். ஸோ நீங்கள் இதை காதில் மாட்டிட்டீங்க, இப்போ நம்ம கை வைக்கும்போது அது எந்தளவுக்கு இருக்குதுன்னு நம்மளால் ஃபீல் பண்ண முடியலை. அதான் இதில் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ பட்டனுக்குன்னு ஏதாவது ஒரு மேட் ஃபினிஷில் இல்லை ஒரு சொரசப்பாக ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ இங்கே பட்டன் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். பட் இது மொரவர் இதை யூஸ் பண்ணிகிட்டே போனோம்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டா அது இருக்கிற இடம் தெரியுமான்னு தெரியல. இருந்தாலும் அது வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாது. 2 சைடும் மாட்டிட்டோம். இப்போ நீங்கள் சாங் மாத்திரலாம் முடிஞ்சளவு ஃபோன்லேயே இது பண்ணுங்கள். இதில் நீங்கள் தட்டினீங்கன்னா இப்போ ரன்னிங்கில் போகும்போதெல்லாம் சாங் வருதுன்னு தட்டினீங்கன்னா கீழே கலந்து விழ தான் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபீல் இருக்குது. அதுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா காதில் மாட்டியாச்சு, சாங்ஸும் கேட்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் இங்கே நான் எப்போவுமே ப்ளூடூத்தை பொறுத்த வரைக்கும் இப்படியே ஆண்டி பார்ப்பேன் கீழே விழவே இல்லை இதுலேயும் சரி எந்த இதுலேயுமே. இது கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணனால பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டே ஒரு டைம் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். எடுத்து சாப்பாடு சாப்பிட்டுட்டே அசை போட்டுகிட்டே பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 2 கலண்டு விழுந்துருச்சு கீழே. இது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸு. இது எல்லாருக்கும் எப்படின்னு தெரில, நான் நடந்ததை சொல்கிறேன். அந்த மாதிரி சின்ன விஷயம் இந்த ஜாவெல்லாம் மூவ்மெண்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக கலந்து கீழே விழுந்துருது. அதே மாதிரி நார்மலாக நடந்து போயிட்டு பேசிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை லாக் பண்ணி இப்படி உள்ளே மாட்டிட்டோம்னா ஏதோ ஒரு க்ரிப்பில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது கலந்து விழுகிற மாதிரியே ஒரு நவர்ந்து வர மாதிரியே ஃபீல் ஆகுது. இது என்னோடய காதுக்கு செட் ஆகலையா இல்லை காமனாக அப்படின்னு தான் தெரில. இது பொதுவாக இந்த மாதிரி பட்ஸ் டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் 1000 ரூபா கொடுத்து வாங்கினாலும் சரி 50,000 ரூபா கொடுத்து வாங்கினாலுமே ஒரு திருப்தியாக ஒரு ஃபீலோடு போக முடியும். இப்போ நீங்கள் பைக்கில் போகும்போதெல்லாம் ஒரு கால் பேசிட்டு போகிறீங்கன்னா கால் பேசுகிற மைண்டோட இது கலந்து விழுந்துருமோ அந்த மாதிரி தான் தோணும். அதே மாதிரி தான் ரன்னிங்கில் எந்த டைத்துலையுமே கீழே விழுந்துருமோன்னு அது மாதிரி தான் இதுலேயும் தோணுது. நடக்குது அதே மாதிரி தான். நான் 2-3 டைம் கீழே கலந்து விழுந்துருச்சு ஜஸ்ட்டு மெதுவாக நடந்து போகும்போதே. நம்ம எப்போவும் காமனாக நான் இப்படி மாட்டிட்டு இப்படி ஆட்டி பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கும்போது இப்படி பார்ப்போம் கலரில் அப்போ நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரியான பிரச்சனைலாம் நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் படுத்து தூங்கும்போது பாட்டு கேட்குறதுக்கு கால் பேசுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ரன்னிங்கில் ஜாக்கிங் போகிறீங்க, பைக்கிங்கில் போகும்போது பைக் ஓட்டும்போது கால் பேசினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பாட்டத்தோடு தான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பேட்ரி பேக்கப் 20 மணி நேரம் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணணும், பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஏன்னா இன்னும் நான் நிறையா டைம் யூஸ் பண்ணிட்டு அதோட மேட்டர் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா எதுக்கு வாங்கலாம்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. வெறும் 3.6 கிராம் தான். ரொம்ப காம்பேக்டாக காதில் மாட்டுற வரைக்கும் சொல்கிறேன். அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கலாம். அடுத்து பேட்ரி பேக்கப் சொன்ன 20 மணி நேரத்தில் ஒரு 15 மணி நேரம் 10 மணி நேரம் வந்தாலும் ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அந்த இது டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு. ஸோ அவங்க சொன்ன விஷயம் மேட்ச் ஆனிச்சுன்னா அதுக்காண்டி நீங்கள் வாங்கலாம். சாங் எஃபெக்ட்டு குவாலிட்டி அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிளியரான சவுண்ட் கிடைக்குது. இந்த தம்மாந்து பீஸில் கிளியரான சவுண்ட் கிடைக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். பேஸில் நான் சொன்ன மாதிரி தான், அந்த பேஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு மேட்ச் ஆகாது. பட்டபடி வாங்கலாம். வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணால் அவங்க கொடுத்துருக்க மாதிரி இதே மாதிரி பெரிய ஒரு யூசர் கைடே போட்டலாம் போலக்கு வாங்கக்கூடாதுன்னு அவ்வளோவுக்கு தோணுது. ஏன்னா காதுலேருந்து கலண்டு விழுந்துருது, சாங் சேஞ்ச் பண்ணுறதுல கஷ்டமாக இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறது, அந்த பேஸ் எஃபெக்டில் அதே மாதிரி கால் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுகிட்ட ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லை நான் என்னென்னு. நார்மலாக ஃபோனில் பேசிட்டு டக்குன்னு இதை மாட்டி பேசும்போது ஏதோ உள்ளே இருந்து பேசுகிற மாதிரி இங்கே கொஞ்சம் இது அவனுக்கு ஃபீல் தெரியுது அந்த ஆப்போசிட் எண்டுக்கு ப்ளூடூத்தில் பேசுகிறது. ஸோ அது தெரிஞ்சா என்ன தெரியல, நம்ம பேசுகிறோம் இங்கே கிளியராக கேட்டால் போதும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ரொம்ப லாங்லேருந்து பேசுகிற மாதிரி இருக்குது, என்ன அவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுகிறியா அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்டில் அதாவது கால் பேசும்போது ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி பார்த்திங்கன்னா இதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் இதை கேட்டால் யாருக்கும் வாங்க மனசு வருமா என்னன்னு தெரில. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வாரண்டி சப்போர்ட் நல்லாவே கிடைக்கும் ரியல்மி பிராண்டை பொறுத்த வரையும். இதுக்கு முன்னாடி ரியல்மியில் பார்த்தீங்கன்னா ரியல்மி நெக் பேண்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோட சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த ஸ்பீக்கர் குவாலிட்டி அந்த நெக் பேண்டை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கவங்க அப்படியே கழட்டி வச்சுட்டு இந்த பட்ஸை எடுத்து மாட்டினீங்கன்னா அவங்களுக்கே இது செட் ஆகுமான்னு தெரில. பட் ஓகே, ஐடியா இருந்துச்சுன்னா இந்த ஒரு குட்டி பட்ஸில் கம்மியான ப்ரைஸில் ஒரு நல்ல பிராண்டில் வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கலாம். ஸோ மேலும் 20 மணி நேரம் பேட்டரின்னு சொன்னது இந்த பட்ஸ்லேருந்து நீங்கள் 20 மணி நேரம் பேட்டரி எடுக்க முடியாது. அதோட பாக்ஸ் அந்த கேரி கேஸ் எங்கே போட்டேன் அதை ஒருவேளை இங்கே இருக்கா, இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறதையும் சேர்த்து தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதோட ஒரிஜினல் பேட்டரி பற்றி நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
பாருங்கள். மேலும் இது வாங்கின ஐடியா இருந்துச்சுன்னா அதோட லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த Realme Buds பற்றி சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்து நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். அப்படி பிடிக்கலாம் தரலாம் அன்லைக் பண்ணுங்கள். அதுக்கு நான் காரணமே சொல்லிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.